சரி, டி ப்ராக்லி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நம்ம இப்போ வரைக்கும் பார்ட்டிக்கலை வேவாக பார்த்தோம், கரெக்டா? இப்போ என்னன்னா அந்த வேவ்ஸ் பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்து நம்ம ஃபுல்லாக லைட்டை வச்சு பேசணும், கரெக்டா? லைட்டை வந்து வேவாகவும் பார்த்தாச்சு, லைட்டை வந்து என்னவா பார்த்தாச்சு, பார்ட்டிக்கலாவும் பார்த்தாச்சு. இப்போ என்னன்னா நான் ஒரு மேட்டர் எடுத்துக்க போறேன். நம்மளுக்கே தெரியும் இந்த மேட்டர் வந்து கண்டிப்பா பார்ட்டிக்கல் தானே. இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மேட்டர் வந்து பார்ட்டிக்கலா இருந்துச்சுன்னா ஏன் மேட்டருக்கு வேவ் நேச்சர் இருக்கக்கூடாது? இதான் இவரோட ஃபுல் கொஸ்டின். இதை வச்சு இவர் ஒரு பிஹெச்டி பண்ணுவார், சரியா? ரொம்ப சின்ன ஒரு பிஹெச்டி, இஃப் ஐ எம் கரெக்ட் ஒரு 17 பக்கத்தில் ஒரு பிஹெச்டி பண்ணி வச்சிருப்பார், சரியா? இவர் பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி படித்த ஒருத்தவர், சரியா? சயின்ஸ் பேக்ரவுண்டில் கிடையாது, பட் அவுட் ஆஃப் ஓன் இன்ட்ரெஸ்ட் இவர் வந்து ஒரு பிஹெச்டி பேப்பர் பப்ளிஷ் பண்ணுவார். அந்த பேப்பர் பார்த்தோன்னா நல்ல ஃபேமஸும் ஆகும். அதுக்காகவே இவருக்கு வந்து நோபல் ப்ரைஸும் கிடைச்சிச்சு, ஓகேவா? அப்போ இவர் சொன்ன அப்படி என்ன பெரிய கான்செப்ட் சொல்லிட்டார், எந்த பார்ட்டிக்கல் மூவ் ஆனாலும் அதுக்கு பார்த்தனா கண்டிப்பா வேவ் நேச்சர் இருக்கும். இவ்வளவுதான் இவரோட மெயின் ப்ராஜெக்டோட இதுவே, சரியா? புரியுதா? இவர் எங்க ஆரம்பிக்கிறாருன்னா, சும்மா ஒரு இங்கிலீஷ்ல இருக்கிற கொட்டேஷன், நேச்சர் லவ் சிமெட்ரி. அப்ப நேச்சர்ல பார்த்தனா எல்லாத்துக்குமே பார்ட்டிக்கல் நேச்சர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வேவ் நேச்சர் இருக்கும். அப்ப அதே மாதிரி நான் எந்த மேட்டர் எடுத்தாலும் அதுக்கும் பார்ட்டிக்கல் நேச்சர் இருந்தால் கண்டிப்பா என்ன இருக்கணும், வேவ் நேச்சரும் இருக்க வேண்டும், சரியா? நல்லா பாரு என்ன சொல்றாரு, இஃப் லைட் கேன் பிஹேவ் அஸ் பார்ட்டிக்கல், லைட் வந்து வேவாவும் பிஹேவ் பண்ணலாம், பார்ட்டிக்கலாவும் பிஹேவ் பண்ணலாம். அப்ப ஏன் பார்ட்டிக்கல் வந்து வேவா பிஹேவ் பண்ண முடியாது? வேவ் வந்து பார்ட்டிக்கலா பிஹேவ் பண்ணலாம்னா பார்ட்டிக்கலும் வேவா பிஹேவ் பண்ணணும், கரெக்டா இல்லையா? இதான் இவர் சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி வேவோட பேர் என்ன வேவ்னு வச்சிடறாரு, மேட்டர் வேவ், சரியா? இவருக்கு ஆக்சுவலாக பார்த்தோன்னா ஒரு நான் டிரைவ் பண்ணி வச்சாலும் ஒரு 12 ஃபார்முலா இருக்கும். உனக்கு ஏகப்பட்ட ஃபார்முலா பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த 12 ஃபார்முலாவை நான் சிம்பிளாக உனக்கு சொல்லிடுவேன், சரியா? நீ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா போதுமானது. இப்போ என்ன அப்படின்னா, ஹெவியர் பார்ட்டிகளுக்கு லேம்டா வந்து சோ ஸ்மால். ஒன்றும் இல்லை, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்ம வந்து ஒரு விஷயம் மட்டும் கான்ஸ்டன்ட். நான் வந்து லைட் பார்க்குறப்ப என்னோட வேவ் லென்த்தை வந்து நான் h/pன்னு எழுதலாமா, இல்லை p = h/λ, கரெக்டா? இந்த ஒரு ஈக்குவேஷன் தான் என்னோட வேவுக்கும் சரி, அந்த லைட்டுக்கும் சரி, மேட்டருக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே ஒத்து போகும், சரியா? மற்ற எந்த ஃபார்முலாவுமே ரெண்டுத்துக்குமே சேமா இருக்காது. இது நீ ஞாபகம் வச்சுக்கோ. எப்பயுமே இந்த p = h/λ இது பார்த்தனா valid for both light and what matter. ஏன்னா லைட்டுக்கு வந்து ஃபோட்டானோட எனர்ஜியை வந்து நான் hc/λ தான் டிஃபைன் பண்ண முடியும், கரெக்டா இல்லையா? ஆனால் மேட்டரோட எனர்ஜினா hc/λன்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து என்ன சொல்லுவேன், mc² சொல்ல, இல்லை ½mv² சொல்லுவேன், புரியுதா? அப்ப ரெண்டுத்துக்குமே காமன் இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், எது? இந்த λ = h/p. இந்த வேவோட பேர் என்ன, டி ப்ராக்லி வேவ். இந்த வேவ் லென்த்தோட பேர் என்னது, டி ப்ராக்லி வேவ் லென்த், ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு கேட்குறாங்க, சரியா? ஹெவியர் பார்ட்டிகல், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பார்ட்டிகல் எடுத்தால் அதுக்கு வேவ் நேச்சர் இருக்கும், அப்போ அது வேவ் மாதிரி போகுதுன்னு சொல்கிறீங்க. ஆமாம் சொல்கிறேன். அப்போ ஏன் இப்போ நான் நடக்கிறேன்னா, அப்போ நானும் வந்து வேவ் மோஷன் வேவ் மாதிரி பிஹேவ் பண்ணுறேன்னு அப்படின்னு கேட்டால் ஆமாம் பண்ணுறேன். அப்போ ஏன் பார்க்குறதுக்கு யாருக்குமே நான் வேவ் மாதிரி போகிற மாதிரி தெரியல அப்படின்னு கேட்டால், நல்லா பாரு, உன் வேவ் லென்த் வந்து h/p, கரெக்டா? இதுதானே? அப்போ நல்லா பாரு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ரொம்ப வெயிட்டான ஒருத்தவங்க, அதனால் என்னோட வேவ் நேச்சர் பார்க்குறதுக்கு தெரியாது. ஈவன் ஃபார் அ பால், 100 கிராம் உள்ள ஒரு பால் எடுத்துக்கோ, அதோட வெலாசிட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே வேவ் லென்த் எவ்வளோ கிடைக்குதுன்னா 6.626 × 10⁻34 டிவைடட் பை p மாஸ் மொமெண்டம் எப்படி எழுதிக்கலாம், மாஸ் இன்டூ வெலாசிட்டி. மாஸ் எவ்வளோ, 100 கிராம். அப்போ 100 × 10⁻³ வெலாசிட்டி எவ்வளோ, 20. இப்போ நான் இதை சிம்பிளிஃபை பண்ணாலும் என் வேவ் லென்த் வந்து நல்லா பார்த்தனா எவ்வளோ ரேஞ்சில் வரப்போகுது, இங்கே 2 0, இங்கே ஒரு 0, கரெக்டா? இந்த 3 0 இது கூட கேன்சல் ஆயிரும். அப்போ ஆன்சர் பார்த்தோன்னா இந்த 2ஆல் டிவைட் பண்ணனா 3.6
313 into 10 power minus 34. இதுதான் என் வேவ் லென்த்தாக இருக்கும். சரியா, ஒரு பாலோட வேவ் லென்த் எவ்வளோ கிடைக்க போகுது? இவ்வளோண்டு தான் கிடைக்கும். அதனால தான் இதோட வேவ் நேச்சரை நம்மளால பார்க்க முடியல. ஆனால் அதே வந்து நான் ரொம்ப சின்ன ஆப்ஜெக்ட் எடுக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரான் எடுக்கிறேன். எலக்ட்ரானோட வேவ் நேச்சர் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா எலக்ட்ரானோட மாஸ் ரொம்ப கம்மி. ஓகே, கொஸ்டின் சால்வ் பண்ணு. The de Broglie wavelength corresponding to the particle of mass m velocity v. அப்போ வேவ் லென்த் எவ்வளோ? வேவ் லென்த் பார்த்தனா h/p. அப்போ h/a. கொஸ்டின் எவ்வளோ சிம்பிளாக வருதுன்னு பாரு. Which of the following represent variation of momentum versus wavelength? மொமெண்டம்க்கு வேவ்லென்த்க்கு என்ன ரிலேஷன்ஷிப்? மொமெண்டம் பார்த்தனா h/p. மொமெண்டம் இஸ் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு லாம்டா. அப்போ என்ன கிராஃப் கரெக்ட்? D correct. புரியுதா? எத்தனை பேருக்கு இது புரியுது? Yes, very good. If we can consider electron and photons of same wavelength, அப்போ அவங்களுக்கு எது சேமா இருக்கும்? சப்போஸ் wavelength சேம்னு சொன்னா நல்லா பாரு, wavelength சேம்னா λ1 is equal to λ2. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நான் வந்து எலக்ட்ரான்னு சொன்னா அது பார்ட்டிக்கல் மாதிரி, ஃபோட்டான்னு சொன்னா அது பார்த்தனா உனக்கு வந்து அது வந்து நீ பார்ட்டிக்கலாக எடுக்க மாட்டேன். கரெக்டா? என்னதான் ஃபோட்டான் வந்து நம்ம பார்ட்டிக்கல் நேச்சர் ஆஃப் லைட் பார்த்தாலும் அந்த ஃபோட்டான்னு சொல்கிறப்ப உனக்கு இந்த ரெண்டு ஈக்குவேஷன் தான் இருக்குது. h/p. இன்னொரு ஈக்குவேஷன் என்ன? hc/e. E is equal to hc/λ. புரியுதா? இது ரெண்டு ஃபார்முலா நீ எப்பயுமே ஃபோட்டானுக்கு அப்ளை பண்ணணும். மற்றபடி ப்ரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் எல்லாத்துக்குமே நம்ம முன்னாடி பார்த்த ஃபார்முலா தான். எஸ், அது நாளைக்கு நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். அப்புறம் நம்ம எலக்ட்ரானுக்கு ஆனால் எது ரெண்டுத்துக்குமே சேமாக இருக்கும்? பார்ட்டிகளுக்கும் வேவுக்கு எது சேமாக இருக்கும்? வேவ் லென்த் ஃபார்முலா சேம். h/p1 ஈக்குவல் டு h/p2. அப்போ இதில் எனக்கு என்ன சேமாக கிடைக்குது? மொமெண்டம். சரி, நான் கன்ஃபியூஸ் பண்ணுறேன்னா ஏன் வெலாசிட்டி சேமா இல்லை? நல்ல ஒரு கொஸ்டின். ஏன் அப்படின்னு பார்த்தனா இதோட வெலாசிட்டி நம்ம மாஸ் இன்ட்டு வெலாசிட்டின்னு எழுதுவோம். கரெக்டா? இந்த மொமெண்டமை. ஆனால் இந்த மொமெண்டமை, அதாவது ஒரு வேவ் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு ஃபோட்டான் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதை வந்து நான் மாஸ் இன்ட்டு வெலாசிட்டின்னு எழுத மாட்டேன். ஓகேவா? ஏன் எழுத மாட்டேன்? ஏன்னா ஃபோட்டானோட மாஸ் எனக்கு தெரியாது. சரி, ஃபோட்டானுக்கு இருக்கிறது இந்த 2-3 ஈக்குவேஷன் மட்டும்தான். ஃபோட்டானில் பார்த்தோன்னா E is equal to PC. ஏன்னா ஃபோட்டான் ட்ராவல் பண்ணுறது வெலாசிட்டி யோசிச்சு பார். ஃபோட்டான் என்ன வெலாசிட்டி ட்ராவல் பண்ணும்? லைட் வேவ்னு சொன்னால் அது 3 × 10⁸ ட்ராவல் பண்ணும். கரெக்டா? ஆனால் எலக்ட்ரானெல்லாம் அந்த வெலாசிட்டி ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ ஏன் நம்ம வந்து ரெண்டுத்துக்குமே அதை ஈக்குவேட் பண்ணலன்னு கேட்டால் அதான் ப்ராப்ளமே. ஏன்னா ஃபோட்டானுக்கு ஒன்ட்ட இருக்கிறது இந்த 3 ஈக்குவேஷன் தான். இதை தாண்டி வந்துட்டு எந்த ஈக்குவேஷனும் கிடையாது. சரியா? அப்போ இது எல்லாமே ஃபோட்டானுக்கு. இந்த ஃபோட்டானுக்கு இந்த 3 ஈக்குவேஷன் தான் நீ யூஸ் பண்ணணும். அது 3 தேவைப்படுது, இந்த 2. இதோட தெரியும் P is equal to h/λ, E is equal to hc/λ. ஓகே, அப்போ இங்கே மொமெண்டம் சேம். இஃப் பார்ட்டிகல் ஆர் மூவிங் வித் சேம் வெலாசிட்டி, அப்போ விச் ஹேஸ் மேக்ஸிமம் de Broglie wavelength. சப்போஸ் 2 பார்ட்டிகல் இருக்குது, சேம் வெலாசிட்டியில் மூவ் ஆகுறாங்க, அப்போ எதோட வேவ்லென்த் அதிகமாக இருக்கும்? நல்லா பாரு, λ is equal to h/p. அப்போ λ is inversely proportional to p. அப்போ inversely proportional to mass into velocity. velocity constant. அப்போ inversely proportional to mass. அப்போ எதோட மாஸ் கம்மியாக இருக்கோ அதோட வேவ்லென்த் அதிகமா? வெரி குட். புரோட்டானோட மாஸ் என்ன? 1.6. கரெக்டா? 1.6726 into 10⁻⁻27 இல்லைன்னா 1 AMUக்கு அப்ராக்சிமேட்லி. நியூட்ரானுக்கு பார்த்தோன்னா 1.6749 into 10⁻⁻27. இதை விட இதோட மாஸ் அதிகம். மாஸ் அதிகம், வேவ்லென்த் இன்னும் கம்மி. ஆல்ஃபா பார்ட்டிகலில் பார்த்தோன்னா 2 புரோட்டான் 2 இருக்கும். அப்போ பேசாமல் இன் டர்ம்ஸ் ஆஃப் AMUல எழுதுறேன்னு வச்சுக்கலாம். இதோட AMU எவ்வளோ? 1 AMUவா? இது 1 AMU, இது 1 AMU. இது எவ்வளோ? அப்போ இதோட மாஸ் இருக்கிறதுலே அதிகம். அப்போ இதோட வேவ்லென்த் இருக்கிறதுலே கம்மியாக இருக்கும். பீட்டா பார்ட்டிகல் எலக்ட்ரான். எலக்ட்ரான் எவ்வளோ AMU இருக்கும்? அப்ராக்சிமேட்லி இவ்வளோ சொல்லலாமா? அப்போ எலக்ட்ரானோட மாஸ் கம்மினால வேவ்லென்த் என்னவா இருக்கும்? அதிகமாக இருக்கும். A particle of mass 1 milligram has wavelength as electron moving with a velocity. ஏதோ ஒரு பார்ட்டிகல் இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சேம் வேவ்லென்த்.
அப்போ wavelength 1 is equal to wavelength 2. அப்போ h by p1 is equal to h by p2. அப்போ நான் என்ன எழுதிக்கலாம்? p1 is equal to p2. என்ன சொல்கிறாங்க? எலக்ட்ரான். அப்போ mass of electron into velocity of electron equal to mass of the particle into velocity of the particle. Mass of electron எவ்வளோ கொஸ்டினில் கொடுத்துட்டான்? 9 into 10 power minus 31. Velocity எவ்வளோ? 3 into 10 power. Mass of particle எவ்வளோ? 1 milligram. மில்லிகிராமை கிராமுக்கு மாற்றினா என்ன? அதுக்கப்புறமேல் நான் மில்லிகிராமை கிலோகிராமுக்கு கிராம கிலோகிராமுக்கு மாற்றினா இன்னொரு 10 power minus 3 into velocity of particle. இப்போ பாரு, இந்த 10 power minus 6 இங்கே வச்சு 10 power 6 ஆயிடும். 10 power 6 plus 10 power 6 எவ்வளோ? 10 power 12 அங்கே சரி நல்லா பாரு பாப்பா, மில்லிகிராம கிராம மாத்திரனா 10 power minus 3 கிராமா, 1 கிராம கிலோகிராம மாத்திரனா 10 power minus 3 கிலோகிராமா. அதனால 10 power minus 10 power minus ஓகேவா? இப்போ 10 power minus 3 minus 10 power minus 6 minus 6 இருந்துச்சு plus 6 ஆயிரும். 6 plus 6 என்ன? 12. 21 12 போயிடுச்சுன்னா எவ்வளோ? 21 12 போனால் எவ்வளோ? சரி 31 12 போச்சுன்னா எவ்வளோ? என்னடா 31 12 போயிடுச்சுன்னா எவ்வளோ? 19. 27 into 10 power minus 19. எது? இந்த ஆப்ஷன் மேட்ச் ஆகுதா? If the momentum of electron is changed, okay, இந்த கொஸ்டின் நாளைக்கு பார்ப்போம். momentum கொஸ்டின். If alpha particle moving in a circular radius, இது இந்த magnetic field, இதுவும் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் புதுசா. wavelength in terms of kinetic energy, okay, இதுக்கு பின்னாடி 4 கொஸ்டின் இருக்கு, வேண்டாம் இதோட அப்புறம் நான் அடுத்த ஸ்லைடு தேங்க்யூ ஸ்லைடு போட்டுறேன், நீ கவலைப்படாத. wavelength in terms of kinetic energy. ஸோ இதை நம்ம பார்த்தோன்னா நெக்ஸ்ட் பார்க்க போகிறது. ஒரே ஒரு பேசிக் ஃபார்முலா என்ன? wavelength is equal to h by p. இது உனக்கு தெரியுமா? ஓகே. மொமெண்டம் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ரூட் ஆஃப் 2me இப்படி எழுதுவோம், சரியா? அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த எனர்ஜியை, சப்போஸ் எலக்ட்ரான் வந்து டெம்பரேச்சரை பொறுத்து இருக்குன்னா இந்த எனர்ஜி எப்படி எழுதிக்கல? 3/2 kTயா? அப்போ இன் டர்ம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர் கேட்குறாங்கன்னு அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல அதே மாதிரி அடுத்தடுத்த ஃபார்முலாக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? இன் டர்ம்ஸ் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்டு கண்டுபிடிப்போம். வேவ்லென்த் வந்து சப்போஸ் எலக்ட்ரிக் ஃபீல்டில் வச்சா என்ன ஆகும், அடுத்து மேக்னெட்டிக் ஃபீல்டில் வச்சா என்ன ஆகும், சரியா? அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், சரியா? அப்போ எலக்ட்ரிக் ஃபீல்டில் வச்சா என்ன, மேக்னெட்டிக் ஃபீல்டில் வச்சா என்ன ஃபார்முலா வரும், இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து உனக்கு 12 ஃபார்முலாஸ் நான் கொடுத்துருவேன், சரியா? குரூப்பில் அனுப்பியிருக்கீங்களா நம்ம கிளாஸ்? இந்த இது டி ப்ராக்லி வேவ்லென்த். ஸோ டி ப்ராக்லி வேவ்லென்த் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் இயரில் நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க, நல்லா படிச்சுக்கலாம் இந்த டாபிக், சரியா? ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு 4th லெக்சர் ஆஃப் டியூவல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் அண்ட் மேட்டர். ஸோ லாஸ்ட் லெக்சரில் பார்த்தோன்னா நம்ம வந்து இந்த வேவ் நேச்சர் பார்த்துக்கிட்டு இருந்தோம், கரெக்டாக இல்லையா? மேட்டரோட வேவ் நேச்சர் கொடுத்தது யாரு? டி ப்ராக்லி. இன்னைக்கு லெக்சரில் பார்த்தோன்னா இந்த டாவின்சன் அண்ட் ஜெர்மர் அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் வழியாக பார்த்தோன்னா வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரானை ப்ரூவ் பண்ணுவாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரான் அப்படின்னா எலக்ட்ரான், அதாவது ஒரு மேட்டரை, எலக்ட்ரானுக்கு ஒரு மாஸ் இருக்குது, அதுக்கு ஒரு மொமெண்டம் இருக்குது, அப்போ அந்த மேட்டர் வந்து வேவாக பிஹேவ் பண்ணும், ஓகேவா? அதான் ப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட் வந்து இவங்க எப்படி ப்ரூவ் பண்ணாங்க இதையும் நான் உனக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன், சரியா? ஸோ என்ன அப்படின்னா ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் வந்து cannot be explained with wave nature of light. வேவ் நேச்சர் லைட் வச்சு நான் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன் முடியலைன்னா அதுக்கான ரீசன்ஸ் என்னன்னா, கைனெட்டிக் எனர்ஜி ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரான் இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் இன்டென்சிட்டி, சரியா? இன்டென்சிட்டியை பொறுத்து இது இருக்காது. நல்லா பார்த்தனா கைனெட்டிக் எனர்ஜி எதை பொறுத்து இருக்கும்? ஃப்ரீக்வன்சியை பொறுத்து இருக்கும், இன்டென்சிட்டியை பொறுத்து இருக்காது. இதே வந்து நான் வேவ்னு அசியூம் பண்ணால் இன்டென்சிட்டி அதிகம்னா ஏகப்பட்ட பார்ட்டிகல்ஸ் உள்ளே போய்கிட்டே இருக்கா, அப்போ ஏகப்பட்ட பார்ட்டிகல்ஸ் போகுதுன்னா அங்கே எனர்ஜி அதிகமாக இருக்கும், டோட்டல் எனர்ஜி.
அப்போ என்ன இருக்கணும், டோட்டல் நான் கொடுக்குற டோட்டல் எனர்ஜி அதிகம்னு சொன்னால் கைனடிக் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்கலி என்ன இருக்கணும், அதிகமாக இருக்கணும். புரியுதா? ஓகே. நெக்ஸ்ட் என்னன்னா த்ரெஷ்ஹோல்ட் ஃப்ரீக்வன்சி பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட வேல்யூ இருக்கும். த்ரெஷ்ஹோல்ட் ஃப்ரீக்வன்சி ஒரு மெட்டலுக்கு பார்த்தோன்னா குறிப்பிட்ட வேல்யூ இருக்கும். அப்போ இது பார்த்தோன்னா என்னன்னா டிஸ்கிரீட் நேச்சரை ப்ரூவ் பண்ணுதா? சரி, கண்டினியூஸ்னா என்ன, ஏதாச்சும் ஒரு ரேஞ்சுக்குள்ள இங்கேருந்து இங்கே வரைக்கும் என்ன வேல்யூ வேணாலும் கொடுக்கலாம். கரெக்டா? ஆனால் இங்கே பார்ட்டிகல் நேச்சர்னால பார்த்தோன்னா இந்த வேல்யூக்கு மேலே தான் கொடுக்கணும். கரெக்டா இல்லையா? அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட வேல்யூ அந்த டிஸ்கிரீட்னஸ் வந்துருச்சா? அப்போ அகைன் அது என்னது, பார்ட்டிகல் நேச்சர். மூணாவது என்னது, டைம் டிலே இருக்காது. நான் கொடுக்குற புரோட்டான்ல இருந்து இங்கே எலக்ட்ரான் வெளியே வர்றதுக்கு டைம் டிலே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம், 10⁻⁹ செகண்ட். இவ்வளோ தான் டைம் டிலே இருக்கும். நீ யோசிச்சு பாரு. இதுக்கு நான் எக்ஸாம்பிள் நேற்று சொன்னேன், அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே. இப்போ வந்து ஒரு டம்ளரை ஃபில் பண்ணணும்னு வச்சுக்கலாம். சரியா? இப்போ வந்து டம்ளரை ஃபில் பண்ணிட்டு ஓவர் ஃபில் ஆன தண்ணி என்ன ஆகும், வெளியே போகும்னு வச்சுக்கோ. இப்போ இந்த வேவ்னு சொன்னால் வேவில் பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி இருக்காது. வேவோடது பார்த்தோன்னா ஆவரேஜ் எனர்ஜி, இங்கேருந்து இங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணிச்சுன்னா அந்த வேவோட டோட்டல் எனர்ஜி. புரியுதா? அப்போ நல்லா பாரு, ஒரு ஃபோட்டான் பார்ட்டிக்கலை நான் வேவ் மாதிரி அசியூம் பண்ணேன்னா இந்த வேவ் வந்து போய் ஒரு மெட்டல் ஷீட்டில் படுமா? அப்போ நல்லா பாரு, ஃபர்ஸ்ட் இந்த பார்ட் வந்து படும், அடுத்து இந்த பார்ட், இந்த பார்ட், இந்த பார்ட், இதெல்லாம் கொஞ்சம் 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 எனர்ஜியாக கொடுக்குமா? கரெக்டா இல்லையா? புரியுதா? அப்போ டோட்டல் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் ஆகுமா, ஆகாதா? அப்போ டைம் நிறைய ஆச்சுன்னா நிறைய எனர்ஜி அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எலக்ட்ரானால வெளியே வர முடியும். கரெக்டா? ஆனா அப்படியா நடக்குது? அப்படி நடக்கல. என்ன நடக்கும், ஏதோ ஒரு பார்ட்டிகல் பாக்ஸ் மாதிரி வந்து மோதுனோன்னு என்ன கொடுக்குது, உனக்கு எலக்ட்ரானை வெளியே கொடுக்குது. அப்ப சிம்பிளா சொன்னோம்னா ஒன்றும் இல்லை, இது பார்த்தோன்னா கொலாய் பைப் மாதிரி வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கும். இது பார்த்துன்னு வச்சுக்கோ, இது வந்து ஒரு பலூனுக்குள்ள இருக்கிற தண்ணி மாதிரி மொத்தமா இருக்கும். அப்படி ஓட்ட போட்டா தண்ணி ஃபுல்லா வந்துடும். புரியுதா? சரியா? ஓகே. ஸோ ஈவன் இந்த த்ரெஷ்ஹோல்ட் ஃப்ரீக்வன்சி எடுத்துக்கோமே. தம்பி யாரும் மைக்ஸ்ல சவுண்ட் வருது. த்ரெஷ்ஹோல்ட் ஃப்ரீக்வன்சி எடுத்துக்கலாம், F0 ஒரு ஃப்ரீக்வன்சி எடுத்துக்கோமே. இப்போ நல்லா பாரு, சப்போஸ் நான் வேவ்னு சொன்னா ஏகப்பட்ட வேவ்ஸ் இருக்குமா? அப்போ கண்டிப்பாக பார்த்தோன்னா இவ்வளோ வேவ் போகுதுன்னா ஒரு வேவோட எனர்ஜி மேபி சஃபிஷியன்ட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பல வேவ் போகுதுன்னா பல வேவோட எனர்ஜி எல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக அந்த எலக்ட்ரான் ரிமூவ் பண்ணுமோ பண்ணாது. ஆனால் நம்ம ஃபோட்டோ எலக்ட்ரிக் அப்படியே அப்சர்வ் பண்ணோம் இல்லை. அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபோட்டான் பார்ட்டிகளோட எனர்ஜி எதை விட அதிகமாக இருக்கணும், த்ரெஷ்ஹோல்ட் ஃப்ரீக்வன்சியை விட. இல்லைன்னா அதோட எனர்ஜி பார்த்தோன்னா உங்களோட ஒர்க் ஃபங்க்ஷனோட அதிகமாக இருக்கணும். கரெக்டா? புரியுதா? அப்ப இது எல்லாருமே சேர்ந்து என்ன ப்ரூவ் பண்ணிச்சு, ஃபோட்டான் வந்து பார்ட்டிகல் நேச்சர், வேவ் நேச்சர் கிடையாது. அப்ப ஆக்சுவலா இப்ப ஃபோட்டான் என்ன நேச்சர்ல இருக்கும், பார்ட்டிகல் நேச்சரா இல்ல வேவ் நேச்சரா? ஃபோட்டான் பார்ட்டிகலா வேவா? இஎம் வேவ், சாரி இஎம் வேவ்ன்றேன். வேவ் ஆப்டிக்ஸை பொறுத்தவரைக்கும் ஃபோட்டான் பார்ட்டிகல். லைட் வேவ் என்னது, லைட் வந்து ஒரு வேவா. ஆனா இங்க வந்து லைட் என்னவா பிஹேவ் பண்ணுது, பார்ட்டிகல். அப்ப ஆக்சுவலி லைட் என்னது, பார்ட்டிகலா இல்ல வேவா? லெசன் பேர் என்ன நேச்சர் இருக்கும்? அப்ப ரெண்டு நேச்சருமே இருக்கும். சரியா? சரி, அதான் கல்லை கண்டா கடவுள் தெரியாது, கடவுளை கண்டா கல்லு தெரியாது. சரியா? அப்ப நீ வந்து அந்த சிலையில வந்து கடவுளை பார்த்தனா உனக்கு அது கல்லு மாதிரி தெரியாது. அப்ப நீ வேவா பார்த்தனா உனக்கு அந்த இடத்துல பார்ட்டிகலா தெரியாது, பார்ட்டிகலை பார்த்தனா வேவா தெரியாது. புரியுதா? அதுக்கு ரெண்டு நேச்சருமே இருக்குது. ஆனா நீ அதில் ஏதாச்சும் ஒரு நேச்சர் தான் பார்க்க முடியும். சி ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்குவோமே. ஸ்கூல்ல போனா டிசிப்ளின்டா இருக்கிற மாதிரி ஒரு நேச்சர் இருக்கும், வீட்டில் வந்தாங்கன்னா சேட்டை பிடிச்ச பசங்க. கரெக்டா? அப்ப ஆக்சுவலி வாட் இஸ் தேர் நேச்சர், ஸ்டூடெண்டா இல்லை சேட்டை பிடிச்சவங்களா? அவங்களுக்கு ரெண்டு நேச்சருமே இருக்கும். இட் டிபெண்ட்ஸ் அவங்க எங்க இருக்காங்க. கரெக்டா இல்லையா? சரி, அது வந்து ஒரு அடுத்து ஃபோட்டான் வரும்னு சொன்னீங்கலண்ணா, எங்க ஃபோட்டான் வரும்? இப்போ எலக்ட்ரான் எமிட் பண்றதுக்காக சொன்னீங்க. ஆமா, அது வந்து அடுத்து வரதால அதோட இன்டென்சிட்டி எல்லாம் சேஞ்ச் ஆகிறது இல்லை. புரியல. ஃபோட்டான் வந்து ஒரே இடத்துல பண்ணுவாங்க. சரி நல்லா பாரு, ஃபோட்டான் வந்து எவ்வளோ ஃபோட்டான் வேணாலும் வந்து படட்டுமே. சரியா? இதுக்கு பார்த்தோன்னா 1-to-1 கான்டாக்ட். ஈவன் நீங்கள் பயாலஜி ஸ்டூடெண்ட்னு சொன்னால் சப்போஸ் ரீப்ரொடக்ஷனுக்காக நம்ம ட்ரை பண்ணுறோம்னா நிறைய ஸ்பெர்ம்ஸ் போகும். கரெக்டாக இல்லையா? ஆனால் கரெக்டாக அந்த ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டும்தானே போய் ஃபியூஸ் ஆக போகுது.
அப்போ நான் வந்து கண்டிப்பாக ப்ரெக்னென்சி ஆகுதுன்னா அந்த ஒரு ஸ்பெர்ம்னால தான் ப்ரெக்னென்சி ஆயிருக்குமே தவிர நான் இவ்வளோ வால்யூம் ஸ்பெர்ம் போனதுனால அப்பெல்லாம் கணக்கே கிடையாது. புரியுதா? அப்போ நான் வந்து எவ்வளோ ஃபோட்டான் பார்ட்டிக்கல் அது மேலே கொடுக்குறேங்கிறதுனால கிடையாது. கரெக்டா? நான் கொடுக்குற அந்த ஒரு ஃபோட்டான் பார்ட்டிக்கல் அந்த ஒரு எலக்ட்ரான் எமிட் பண்ணும். ஓகேவா? அப்போ இன்டென்சிட்டி நிறைய இருக்குன்னு சொன்னால் அது பிரச்சனையே கிடையாது. ஒரு எலக்ட்ரான் வெளியே வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு ஃபோட்டான். அப்போ நிறைய இது இருந்துச்சுன்னா நிறைய வரும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். புரியுதா? அப்போ எனர்ஜி ஃபுல்லாகவே இன்டென்சிட்டியை பொறுத்து இருக்காது. எனர்ஜி வந்து நான் கொடுக்குற ஒரு ஃபோட்டானோட எனர்ஜினால தான். ஓகே, எஸ். இது பார்த்தோன்னா அருமையான ஒரு ஃபார்முலா டேபிள் சார்ட்டு. இது வேணா நோட் பண்ணுறேன்னா பண்ணிக்கோ. எப்படி டிரைவ் பண்ணது எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறேன். உனக்கு தேவையான இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா lambda is equal to h/p, இது தெரியுமா? வெரி குட். lambda is equal to h/p. இந்த p என்ன எப்படி எழுதிக்கலாம்? mass into velocity. any difficulty? இதான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. p க்கு பதிலா mass into velocity போட்டாச்சு. ஓகே, இந்த p க்கு பதிலா நான் √2m ன்னு எழுதலாமா? எழுதலாமா எழுதக்கூடாதா? அப்ப இது அடுத்த ஃபார்முலா lambda by √2me. ஓகே, இந்த எனர்ஜியை நான் வந்து வெரி குட் E into V இல்லைன்னா Q into V ன்னு கூட சொல்லிக்கலாம். சார்ஜ் இன்டூ பொட்டன்ஷியல். அப்போ இது என்னோட அடுத்த ஃபார்முலா. சரியா? ஏன் E into V சொல்லக்கூடாது? ஏன்னா என்ன சார்ஜ் என்ன மெட்டீரியல் இருக்கான்? புரோட்டான், புரோட்டான், ஆல்ஃபா பார்ட்டிக்கல். சரியா? அப்போ என்ன வர்க்க போகுது எனக்கு தெரியாது. அப்போ சார்ஜ் என்ன சார்ஜ் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். சார்ஜ் இன்டூ பொட்டன்ஷியல். ரிலேட்டிவிட்டியில் போகிறப்ப பார்த்தோன்னா இந்த மாஸ் இருக்கு பார்த்தியா? மாஸ் வந்து வெலாசிட்டியை பொறுத்து மாறும். அப்போ என் மாஸ் பார்த்தோன்னா m0 by √1 - v²/c². அப்போ இந்த இடத்துல மாஸுக்கு வந்து அந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிக்கோ. ஓகேவா? அப்போ இது ஒரு ஃபார்முலா. நெக்ஸ்ட் பாரு, சப்போஸ் நான் வந்து எலக்ட்ரிக் ஃபீல்டில் வச்சிருக்கேன்னு வச்சுக்கலாம். எலக்ட்ரிக் ஃபீல்டில் வச்சிருக்கேன்னா வெலாசிட்டி வந்து இனிஷியல் வெலாசிட்டி பிளஸ் ஆக்சலரேஷன் இன்டூ டைம். இது தெரியுமா எல்லாருக்கும்? ஓகே, எலக்ட்ரிக் ஃபீல்டில் இருக்குன்னா ஆக்சலரேஷன் என்ன ஆயிரும்? நல்லா பாரு, F is equal to m into a which is equal to q into e. அப்போ ஆக்சலரேஷன் என்ன? அப்போ என்னோட வெலாசிட்டி என்ன ஆயிரும்? ஸ்டார்டிங் வெலாசிட்டி பிளஸ் qe by m into t. கரெக்டா? அப்போ இங்கே பாரு இந்த ஃபார்முலா. சரியா? வெரி குட். நெக்ஸ்ட் பார்த்தனா சப்போஸ் மேக்னெட்டிக் ஃபீல்டில் வைக்கிறேன்னு வச்சுக்கலாம். என்னோட சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் ஆனால் mv²/r வந்து qvb. இதான் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். இந்த இடத்துல vv கேன்சல் ஆயிடுச்சுன்னா mvக்கு பதிலாக நான் என்ன சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம்? q. வெரி குட். அப்போ நல்லா பாரு, h divided by qrb. கரெக்டா? ஓகே, இது ஒரு ஃபார்முலா. நெக்ஸ்ட் பார்த்தனா இங்கிருந்து எனர்ஜி எடுத்துக்கோ. எனர்ஜி என்னோட ஆப்ஜெக்ட் வந்து ஹீட் ஆகுது. அப்போ தெர்மல் எனர்ஜி என்ன ஆயிரும்? 3/2 kBT-யா kT. அப்போ இந்த 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா h by √3 kTm. கரெக்டா? ஓகே, வெரி குட். இப்போ நெக்ஸ்ட் பாரு, என்னோட ஃபார்முலா வந்து இங்கே h/2me. சப்போஸ் நான் வந்து எலக்ட்ரான் பற்றி பேசுறேன்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களோட கிரவுண்ட் ஸ்டேட் எனர்ஜி எப்படி டிஃபைன் பண்ணுவேன்? 13.65 n². கரெக்டா? அதுதான் அவங்களோட எனர்ஜி. அப்போ இது ஒரு ஃபார்முலாவை போட்டுக்கலாமா? புரியுதா? வெரி குட். இப்போ அதே வந்து இன் டர்ம்ஸ் ஆஃப் எனக்கு பொட்டன்ஷியலில் வேணும்னா lambda is equal to h/, see நல்லா பாரு, ஒரு ஃபார்முலா நான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் டிரைவ் பண்ணுறேன். நெகட்டிவ் இங்கே பார்த்தனா உனக்கு வேவ்லென்த் தானே வரப்போகுது. சரி நல்லா பாரு, நீங்கள் நிறைய பேர் அதை கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. என்ன அப்படின்னா நெகட்டிவ் வந்து அதோட டோட்டல் எனர்ஜி. அப்போ நான் கொடுக்குற எனர்ஜி பாசிட்டிவாக இருக்கும். கரெக்டாக இல்லையா? சரி, அப்படி இல்லைன்னா நெகட்டிவ் போட்டேன்னு வச்சுக்கோ, ரூட்டுக்குள்ளே நெகட்டிவ் வேல்யூ வருமா? வராது. அப்போ அந்த இடத்துல பிரச்சனை தானே. ஓகே, நல்லா பண்ண. இந்த இடத்துல என்ன பண்ணேன்? மொமெண்டம்க்கு பதிலாக √2me போட்டேன். ஈக்கு பதிலாக என்ன போட்டேன்?
என்னம்மா அங்க z2/n2 வரல. இது வந்து ஹைட்ரஜன் ஆட்டம்க்குன்னு வச்சுக்கோ, இல்லை போடுறேன்னா z2 வந்து ஃபார் எனி ஆட்டம். சரியா? ஓகே. சரி, அப்போ h/√2me. இப்போ இந்த ஃபார்முலா பார்த்தனா ஒரு ஸ்பெஷல் ஃபார்முலா. ஏன் அப்படின்னா இந்த ஃபார்முலா வச்சு நான் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இந்த மாதிரி எல்லா பார்ட்டிகல்ஸும் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த ஃபார்முலா எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் கான்ஸ்டன்ட்டா, சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான் கான்ஸ்டன்ட்டா. அப்போ இந்த எல்லா வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணனா உனக்கு √150/v கிடைக்கும். இந்த வேல்யூ கண்டுபிடிச்சேன்னா 12.27/√v. ஆன்சர் பார்த்தனா ஆங்ஸ்ட்ராங்ல வரும். புரியுதா? ஸோ இது இந்த ஃபார்முலா 12.27/√v ஆம்ஸ்ட்ராங். இதே வந்து மாஸ் ஆஃப் புரோட்டான் கேட்குறான்னு வச்சுக்கோ, மாஸ் ஆஃப் புரோட்டான். அப்போ இதே ஃபார்முலாவில் நான் மாஸ் ஆஃப் புரோட்டானும் சார்ஜ் ஆஃப் புரோட்டான் போடலாமா? அந்த வேல்யூ போட்டால் எனக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும். மாஸ் ஆஃப் டியூட்ரான் கேட்குறான்னு வச்சுக்கலாம், மாஸ் ஆஃப் டியூட்ரான். டியூட்ரான் கேட்குறான்னா சார்ஜ் ஆஃப் டியூட்ரானும் சேமாக இருக்கும், ஆனால் மாஸ் ஆஃப் டியூட்ரான் வந்து 2 டைம்ஸா. புரோட்டானோட மாஸை விட டியூட்ரானோட மாஸ் 2 டைம்ஸ் இருக்கும். அப்போ இந்த இடத்துல 2 வரும். அப்போ இந்த வேல்யூ என்ன ஆயிடுச்சு? இந்த வேல்யூ கிடைக்கும். இதே வந்து ஆல்ஃபா பார்ட்டிகல்னு வச்சுக்கலாம். என்ன பார்ட்டிகல்? ஆல்ஃபா பார்ட்டிகல். அப்போ அங்கே பார்த்தோன்னா சார்ஜும் 2 டைம்ஸ் ஆகும், மாஸும் 2 டைம்ஸ் ஆகும். புரியுதா? சரி, உனக்கு ரொம்ப சிம்பிள். இங்கே பாரு, ஆல்ஃபா ஞாபகம் வச்சுக்கோ 0.101. ஆல்ஃபா பார்ட்டிக்கலை விட இதோட மாஸ் வந்து பாதியா? கரெக்டா இல்லையா? இப்போ பாதினா டினாமினேட்டரில் மாஸ் தானே பாதி. அப்போ மாஸ் பாதி ஆயிடுச்சுன்னா பாதி வந்து மேலே வரப்ப 2 ஆயிருமா? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? இல்லை, டியூட்ரானுக்கு சொல்கிறேம்மா. ஓகேவா? மாஸ் வந்து பாதி, சார்ஜும் பாதி. அப்போ மாஸும் சரி சார்ஜும் சரி, அந்த இடத்துல 2 கிடைக்குமா எனக்கு? இங்கே மாஸும் பாதி சார்ஜும், அப்போ 2 ரூட்லேருந்து 2 வெளியே எடுத்தேன்னா மேலே வரப்ப √4 வந்து மேலே வரப்ப 2 ஆயிருமா? அதனால தான் இந்த வேல்யூ 101 ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா 101 2 மல்டிப்ளை இந்த ஃபார்முலா. இது எனக்கு ஞாபகம் இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்ட் புக்லேயே கொடுத்துருப்பா 12.27/√v. இது ரெண்டுத்துக்கு நடுவில் இந்த வேல்யூ. சரியா? புரியுதா? இது எல்லா ஃபார்முலா வச்சு கொஸ்டின் வந்ததில்லை, வந்த கொஸ்டின் எல்லாத்தையும் நம்ம சால்வ் பண்ணிடுவோம், கவலைப்படாது. சரியா? பட் கிராஷ் கோர்ஸில் பார்த்தனா உனக்கு ப்ராக்டிஸ்க்காக நான் எக்ஸ்ட்ரா கொஸ்டினாக சால்வ் பண்ணியிருப்பேன். உனக்கு வேணா அது ஒரு டைம் செக் அவுட் பண்ணிக்கோ. ஓகே, if the momentum of an electron is changed by p, momentum எவ்வளோ சேஞ்ச் ஆகுது? p அளவுக்கு சேஞ்ச் ஆகுது. then the de broglie wavelength associated changes by 0.05. momentumல ஏதோ சேஞ்ச் இருக்கு. அப்போ de broglie wavelength எவ்வளோ சேஞ்ச் ஆகுது? 0.5%. அப்போ இனிஷியல் மொமெண்டம் என்ன? நல்லா பாரு, மொமெண்டம் வந்து h/λவா? லாம்டால எவ்வளோ சேஞ்ச் சார் நடந்திருக்கு? 0.05%. அப்போ நான் எரர் அனாலிசிஸ் மெத்தட் யூஸ் பண்ணலாமா? பண்ணலாம். எரர் அனாலிசிஸ் மெத்தட் என்ன? டெல்டா p/p இஸ் ஈக்குவல் டு டெல்டா λ/λ. கரெக்டா? டெல்டா λ/λ எவ்வளோ? 0.5%. அப்போ நான் எப்படி எழுதிக்கலாம்? 0.5% நம்பரை மாத்திரப்ப 0.5/100. கரெக்டா? அப்போ இந்த வேல்யூ என்ன ஆயிரும்? 5/1000 1/200. கரெக்டா? அப்போ என்ன சொல்ல? சேஞ்ச் எவ்வளோ நடந்திருக்கு? வேல்யூ சேஞ்ச்டு பை p. அப்போ இந்த டெல்டா p எவ்வளோ? p. அப்போ டிவைட் பை இனிஷியல் வேல்யூ இஸ் ஈக்குவல் டு 1/200. அப்போ இனிஷியல் வேல்யூ என்ன? புரியுதா? ஓகேவா? எஸ். இப்போ இந்த கொஸ்டின் பார். an alpha particle moves in a circular path of radius எவ்வளோ? இந்த ரேடியஸ். in the presence of magnetic field, magnetic field வேல்யூ கொடுத்துருக்கோம். அப்போ de broglie wavelength என்ன? எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஃபார்முலா, lambda இஸ் ஈக்குவல் டு h/mv. இதான் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா. ஓகே, இதை நீ எப்படி எழுதுங்க? h/pன்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா mv. இப்போ நல்லா பாரு, மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் கேட்குறான். அப்போ mv² by r இஸ் ஈக்குவல் டு qvb.
இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா mv is equal to என்ன qbr சப்ஸ்டியூட் பண்ணிக்கோ வேவ்லென்த் தானே கேட்குறான் lambda is equal to h by qbr 6.626 into 10 power minus 34 சார்ஜ் ஆல்ஃபா பார்ட்டிகளோட சார்ஜ் எவ்வளோ சார் 2 times charge of electron ஏன்னா 2 plus 10 power minus 16 so 2 times charge of proton சொல்றது கரெக்ட் ஓகே மேக்னெட்டிக் ஃபீல்ட் எவ்வளோ 0.25 இதை நான் 1/4 எழுதலாமா 1/4 இது எவ்வளோ 0.83 சென்டிமீட்டர் 0.83 சென்டிமீட்டர் மீட்டரை மாற்றினா 10 power minus 2 கரெக்டா எஸ் சிம்பிளிஃபை பண்ண ஆரம்பி 18 இது ரெண்டு சேர்த்தா கரெக்டா சொல்லு 18 மேலே போயிடுச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும் 34ல் 18 போயிடுச்சுன்னா என்னடா இவ்வளோ மேத்ஸ் வீக் வச்சுருக்கீங்க என்ன கிடைக்கும் 10 power 18 மேலே போச்சுன்னா 34லேருந்து 18 போனால் எவ்வளோ இல்லை கிளாஸில் யாருமே இல்லையா சரி சொல்லு 34லேருந்து 18 போனால் எவ்வளோப்பா ஓகே இப்போ இதை சால்வ் பண்ண போகிறேன் 1 time 2 times 0.83 வந்து 1 2 if I am correct 17 100 by 6 17 அப்போ இது வந்து 1 times 10 to the power 13 புரியல எவ்வளோ வருது 1 times 10 to the power 13 ஓகே negative 13 சரி அது வந்து ஆம்ஸ்ட்ராங்கில் மாற்றினா 10 power minus 3 இருக்கும் செக் பண்ணுவோமே ஏதோ மிஸ் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கலாம் ஒரு டைமு ஆல்ஃபா பார்ட்டிக்கல் ஓகே ஹச்சோட வேல்யூ போட்டாச்சு q சார்ஜ் வேல்யூ 2 இன்ட்டு ஓகே மேக்னெட்டிக் ஃபீல்டு எவ்வளோ 0.25 0.25னா 1/4 தானே அடுத்து 0.83 சென்டிமீட்டர் கரெக்ட் தானே இப்போ இந்த வேல்யூ கேன்சல் பண்ணால் 1 2 3 4 டைம்ஸ் அப்ராக்சிமேட்லி இப்போ இது வந்து நான் அப்ராக்சிமேட்லி 18 வச்சுக்கிட்டா இல்லைன்னா இதை வச்சு கேன்சல் பண்ணுவோமே இது என்ன ஆயிரும் 40 அப்போ 0.4 அப்போ இது 10 என்ன எது பெரிய பிளண்டர் பண்ணிட்டேன்னா இந்த இடத்துல பாரு 10 power minus 18 negative 9 1.6 times 10 to the power negative 19 minus 19 yes இதனால சொன்னா 13 19 plus 2 21 மேலே போயிடுச்சா 13 ஓகே அப்போ 10 into 10 power minus 13 இங்கே 10 power minus 10 வெளியே வச்சுக்கோன்னா அது ஆம்ஸ்ட்ராங் ஆயிரும் அப்போ 10 power minus 2 into 10 அப்போ 10 power minus 1 ஆம்ஸ்ட்ராங் 10 power minus 1 என்ன 0.1 ஆம்ஸ்ட்ராங் சரியா ஸோ சும்மா கேல்குலேஷன் தான் லென்த்தி மற்றபடி கொஷின் எல்லாம் ஈஸி தான் அதே மாதிரி அசம்ஷன் பார்த்து நம்ம ரொம்ப இது அச்சீவ் பண்ணியிருக்கோம் சரியா இது வந்து 1.6 வந்து 4 times சொல்லிடுனா 6.4 அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தோன்னா இந்த இடத்துல 18 அசியூம் பண்ணியிருக்கோம் 83க்கு பதிலாக ஓகே ஸோ லாம்டா இன் டர்ம்ஸ் ஆஃப் கைனெட்டிக் எனர்ஜி லாம்டா இன் டர்ம்ஸ் ஆஃப் கைனெட்டிக் எனர்ஜி என்ன கிடைக்கும் h by root of 2me கரெக்டா
ஸோ அதே மாதிரி உனக்கு இந்த விஷயங்கள் தெரியணும். சப்போஸ் எனர்ஜி கான்ஸ்டன்ட் சொன்னால் வேவ் லென்த் இஸ் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு ரூட் ஆஃப் மாஸ். கரெக்டா? எனர்ஜி ஆஃப் ஃபோட்டான். ஓகேவா? ஆக்சுவலி இந்த கொஸ்டின் இந்த இடத்துல வரக்கூடாது. இது ஃபோட்டானோடது. ஃபோட்டானோட எனர்ஜி எப்படி எழுதுவ? E is equal to hc by lambda, P is equal to h by lambda. இந்த ஃபார்முலா மட்டும்தான் உன்னோட ஃபோட்டானுக்கும் மற்ற பார்ட்டிகளுக்கும் சேமாக இருக்கும். மற்ற ஃபார்முலா எல்லாம் மாறும். சரி, இந்த இடத்துல சொல்லு. லாம்டா எனர்ஜி என்ன வந்துருச்சு? hc by lambdaவா? The proton and alpha particle are accelerated from rest to the same energy. ஆல்ஃபாவையும் சரி இதையும் சரி புரோட்டானையும் சரி ரெண்டுத்தையும் என்ன பண்ண ரெஸ்ட்லேருந்து சேமாக கொண்டு வந்திருக்கேன். அப்போ ஆல்ஃபா ஆஃப் புரோட்டான் பை லாம்டா ஆஃப் புரோட்டான் பை லாம்டா ஆஃப் ஆல்ஃபா பார்ட்டிகல் என்ன? ஃபார்முலா என்ன? மாஸ் ஆஃப் ஹச் பை ரூட். என்னென்னமோ உலகிக்கிட்டு இருக்கேன்டா. டூ எம் ஆல்ஃபா இன்டூ இ. ஸோ இது ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணியிருக்கலாம்? எனர்ஜி கான்ஸ்டன்ட் சொன்னதுனால இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா. அப்போ மாஸ் ஆஃப் ஆல்ஃபா பை ரூட் ஆஃப் மாஸ் ஆஃப் புரோட்டான். கரெக்டா? இந்த வேல்யூ என்ன வரும்? 4:1. புரியுதா? டவுட் இருக்கா? இப்போ பாரு, இந்த கொஸ்டின் நல்ல கொஸ்டின். ஏன் அப்படின்னா இதில் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கான். வேவ் லென்த் ஆஃப் லாம்டா இ அப்படின்னா எலக்ட்ரானோடது, ஃபோட்டானோடது சேம் எனர்ஜி இருந்தால், அப்போ நான் போன தடவை யூஸ் பண்ணேன் இதே ஃபார்முலா ரெண்டுத்துக்கு யூஸ் பண்ணலாமா? இது லாம்டா ஆஃப் புரோட்டான், இது லாம்டா ஆஃப் ஆல்ஃபா பார்ட்டிகல். இங்கே பார்த்தோன்னா லாம்டா ஆஃப் எலக்ட்ரான், லாம்டா ஆஃப் ஃபோட்டான். சேம் ஃபார்முலா யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாது. ஃபோட்டானுக்கு உன்கிட்ட இருக்கிறது ரெண்டே ஃபார்முலா. E is equal to hc by lambda, P is equal to h by lambda. ஓகேவா? ஃபோட்டானுக்கு அந்த ரெண்டு ஃபார்முலா தான். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு 15 ஃபார்முலா 12 ஃபார்முலா எழுதியிருக்கேன் பார்த்தியா? இந்த ஃபார்முலாவில் இந்த சென்டரில் இருக்கிற ஃபார்முலா மட்டும்தான் நீ எதுக்கு அப்ளை பண்ணணும்? ஃபோட்டானுக்கு. மற்ற எந்த ஃபார்முலாவே ஃபோட்டானுக்கு அப்ளிகேபிள் இல்லை. ஏன்? ஏன்னா நல்லா பாரு, எல்லா ஃபார்முலாவில் மாஸ் வருதா? ஃபோட்டானில் மாஸே இருக்காது. அதே மாதிரி பாரு, ஃபோட்டான்னா எலக்ட்ரிக் ஃபீல்டில் வச்சாலும் சரி, மேக்னெட்டிக் ஃபீல்டில் வச்சாலும் சரி ரிஃப்ளெக்ஷன் இருக்காது. டெம்பரேச்சரை பொறுத்து மாறுமா? மாறாது. சரியா? ஃபோட்டான் அது பாட்டுக்கு வெளியே இருக்கும். அது வந்து எந்த எலக்ட்ரானோட கிரவுண்ட் ஸ்டேட்டில் இருக்குன்னு நம்ம பேசவே மாட்டோம். அப்போ இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? இந்த ஃபோட்டானுக்கு அந்த ஃபார்முலா மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா பாரு, லாம்டா ஆஃப் எலக்ட்ரான். லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் நான் எப்படி எழுதுனா? h by root of 2 mass of electron into energy. கரெக்டா? இதுக்கு எப்படி எழுதலாம்? ஃபோட்டானுக்கு E is equal, இப்படி எழுதிப்போம். E is equal to hc by lambda. Lambda of what? Lambda of photon. இது photon. சரியா? புரியுதா? இப்போ அந்த எனர்ஜி தூக்கி இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடு. அப்போ உனக்கு என்ன கிடைக்கும்? லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் ஈக்குவல் டு, எனக்கு ப்ரொபோர்ஷனாலிட்டி தானே கேட்குறான், ரூட் ஆஃப் 2 மாஸ் ஆஃப் எலக்ட்ரான் சி பை லாம்டா ஃபோட்டானா. கரெக்டா? இப்போ நான் வந்து இதை ரிமூவ் ஒன்று லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் டேர்ம்ஸில் கேட்குறானா. சரி, ஸ்கொயர் பண்ணிடு. ஏன்னா இங்கே ஸ்கொயர் ரூட் இருக்குது. அப்போ ஸ்கொயர் பண்ணிடு ரெண்டு சைடும். லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் ஸ்கொயர் பார்த்தனா h ஸ்கொயர் பை 2mehc பை லாம்டா. அப்போ லாம்டா மேலே வந்துருமா? இப்போ உன்ட்ட ப்ரொபோர்ஷனாலிட்டி தானே கேட்குறான். இது எல்லாமே பார்த்தோன்னா கான்ஸ்டண்ட்டாக. அப்போ லாம்டா இ ஸ்கொயர் ஈக்குவல் டு லாம்டா பி. புரியுதா? சரி, நல்லா பார்த்துக்கோ. ஃபோட்டானுக்கு நீ இந்த ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ண, வேறு எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் கொஸ்டின் வந்து ஃபோட்டானா இல்லை எலக்ட்ரானா ப்ரோட்டானான்னு பார்த்துக்கோ. If the kinetic energy of the particle is increased
to 16 times its previous value. முன்னாடி வேல்யூவோட 16 times increase ஆயிருக்கு. அப்போ change in de broglie wavelength எவ்வளோ? நல்லா பார், ஸ்டார்டிங்கில் let me say என்னோட lambda initial h by root of 2me. ஃபைனலாக எவ்வளோ ஆயிடுச்சு? எனர்ஜி எவ்வளோ டைம்ஸ் ஆயிடுச்சு? 16e. அப்போ 16 வெளியே எடுத்தோன்னா 4 ஆயிருமா? 4 times root of 2me. கரெக்டா? இப்போ என்கிட்ட என்ன கேட்குறான்? சேஞ்ச் கேட்குறான். சேஞ்ச் வேணா என்ன பண்ணலாம்? ஃபைனல் மைனஸ் இனிஷியல் டிவைட் பை இனிஷியல் இன்ட்டு 100. ஃபைனல் எவ்வளோ? நல்லா பாரு, ஃபைனலில் நான் வந்து இந்த மொத்த வேல்யூ லேம்டா இனிஷியலா, அப்போ லேம்டா இனிஷியல் பை 4னு போடலாம். லேம்டா இனிஷியல் பை 1. ஆக்சுவலி வெயிட் பண்ணு, எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அப்போ வேவ்லென்த் என்ன இருக்கும்? டிக்ரீஸ் ஆகிருக்கும். அப்போ இந்த இடத்துல லேம்டா ஃபைனல் மைனஸ் லேம்டா இனிஷியல். ஸோ இது வந்து லாஸ் கெயின் ஃபார்முலா படிச்சிருக்கியா? ப்ராஃபிட் லாஸ் ப்ராஃபிட் பர்சன்டேஜ், லாஸ் பர்சன்டேஜ். இப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன? ப்ராஃபிட் அதிகம், அதாவது செல்லிங் ப்ரைஸ் அதிகம், அப்போ எஸ்பி மைனஸ் சிபி பை சிபியா. அதே லாஸ் ஆகுதுன்னு என்ன அர்த்தம்? காஸ்ட் ப்ரைஸ் அதிகம், அப்போ சிபி மைனஸ் எஸ்பி பை சிபி. அப்போ எது அதிகமோ அதில் சின்ன வேல்யூ சப்ராக்ட் பண்ணிக்கோ. சரி, அப்போ என்ன கிடைக்கும் உனக்கு? by 4 divide by lambda I. கரெக்டா? அப்போ இங்கே என்ன கிடைக்குது? 3 lambda I by 4 divide by lambda I into 100. அப்போ 3 by 4 என்ன? 3 by 4 into 100, 75%. புரியுதா? சரியா? இதுதான் ப்ராப்ளம், பேசிக் ப்ராப்ளம்ஸ். இந்த கொஸ்டின் பாரு, நல்ல ஒரு கொஸ்டின். an electron of mass m and a photon, electron இருக்கு, photon இருக்கு, have same energy. எனர்ஜியோட வேல்யூ என்னது? சேம். have same energy. அப்போ ரேஷியோ ஆஃப் de broglie wavelength எப்படி இருக்கும்? நல்லா பாரு, எலக்ட்ரான்னு சொன்ன லாம்டா வேல்யூ என்ன? ரூட் ஆஃப் 2me. லாம்டா ஃபோட்டான் எப்படி எழுதுவே? hc by e போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணி, ரேஷியோ தானே கேட்குறான் உன்ட்ட, ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணிடு. டிவைட் பண்ணால் லாம்டா இ பை லாம்டா பி ஈக்குவல் டு h கேன்சல். நல்லா பாரு, e பை சி இன்டூ ரூட் ஆஃப், இது ரெண்டுத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் உனக்கு? 1 by c ரூட் ஆஃப் e by 2m. எந்த ஆப்ஷன் மேட்ச் ஆகுது? இந்த ஆப்ஷன் மேட்ச் ஆகுது. ரூட்டுக்கு வந்து ஹோல் பவர் 1/2 போட்டுக்கலாமா? ஸோ ஆக்சிலரேஷன் இன் லாம்டா இன் டர்ம்ஸ் ஆஃப் ஆக்சிலரேஷன் பொட்டன்ஷியல். எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஃபார்முலா, h by mv. அது வந்து h by p ஆயிருமா? பிக்கு பதில் என்ன ஆயிடுச்சு? h by root of 2me. அதுக்கப்புறம் இது என்ன ஆயிரும்? q into v. கரெக்டா? அப்போ இன் டர்ம்ஸ் ஆஃப் பொட்டன்ஷியல் வந்துருச்சா? ஓகே. இப்போ பாருங்க, எலக்ட்ரான் இஸ் ஆக்சிலரேட்டட். சப்போஸ் எலக்ட்ரான் இருந்தால் அதுக்கு நம்ம ஸ்பெஷல் ஃபார்முலா என்ன பார்த்தோம்? லாம்டா ஆஃப் எலக்ட்ரான் எப்படி வரும்? 150 by v under root, இல்லைனா 12.27 by root of v. ஆன்சர் ஆம்ஸ்ட்ராங்கில். இப்போ இதான் கொஸ்டின். an electron is accelerated through a potential difference of, potential difference கொடுத்துருக்காங்க. அப்போ de broglie wavelength எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. நியர்லி கரெக்டா? அப்போ நல்லா பாரு, என்னோட வேவ்லென்த் பார்த்தேன்னா 12.27. ஆம்ஸ்ட்ராங் என்ன? 10 power minus 10 by root of 10,000. 10,000 ரூட் என்ன? 100 into 10 power minus 10. 100 வந்து 10 ஸ்கொயர், 10 ஸ்கொயர் மேலே போயிடுச்சுன்னா கரெக்டா? புரியுதா? ஓகே. an electron beam has kinetic energy equal to 100 electron volt. உன்னோட கைனெட்டிக் எனர்ஜி கொடுத்துருக்கான் எவ்வளோ?
100 எலக்ட்ரான் வோல்ட். அப்போ எவ்வளோ வோல்டேஜ் இருக்கும்? 100 வோல்ட். கைனெட்டிக் எனர்ஜி 100 எலக்ட்ரான் வோல்ட்னா வோல்டேஜ் எவ்வளோ இருக்கும்? 100 வோல்ட். அப்போ உன்ட்ட என்ன கேட்குறான்? சரியா எல்லா வேல்யூ கொடுத்து வச்சுருக்கான். உன்ட்ட என்ன கேட்குறாங்க? வேவ் லென்த் கேட்குறாங்க. வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் தானே வேணும். 12.27 இது ஆம்ஸ்ட்ராங்கில் இருக்கும். டிவைடு பை என்ன? ரூட் ஆஃப் 100. அப்போ 12.27 ரூட் ஆஃப் 100 என்ன? 10. புரியுதா? புரியுதா எல்லாருக்கும்? இல்லை கொஸ்டின் சால்வ் பண்ணி காட்டணுமா? ஃபுல் சொல்யூஷன் வேணா சொல்லி இந்த ஒரு கொஸ்டின் சால்வ் பண்ணி காட்டணும் காமிச்சிடுறேன். இல்லை இப்போ லேம்டா கேட்குறாங்க, எனர்ஜி கொடுத்துருக்கான். அப்போ எனர்ஜி ஃபார்முலா என்ன? h/√2mE. கரெக்டா? பட் எனர்ஜி எதில் கொடுத்துருக்கான்? எலக்ட்ரான் வோல்ட்டில். எனக்கு எனர்ஜி எதில் இருக்கணும்? ஜூலில். அப்போ ஹச்சோட வேல்யூ என்ன? 6.626 into 10⁻³ ஹோல் டிவைட் பை ரூட் ஆஃப் 2 into மாஸ். மாஸ் எவ்வளோ? 9.1. எவ்வளோ? 100 எலக்ட்ரான் வோல்ட். அப்போ 100 into 1.6 into 10⁻19. புரியுதா? இப்போ ரஃப் கால்குலேஷன் தான், ஃபுல்லாக ரஃப் கால்குலேஷன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துரு எவ்வளோ கிடைக்குது? 50யா? 50 கூட இது ரெண்டு சேர்த்தா 52. இது 10 ஸ்கொயர் 10⁻48. 10⁻48 ரூட்டுக்கு வெளியே எடுத்தால் எவ்வளோ? இல்லைன்னா இந்த 100 அப்படி வச்சுக்கோ. ஏன் மற்ற வேல்யூ மட்டும் பண்ணுவோம். 100 அப்படியே வச்சுக்கலாம். என்னம்மா? 49 எப்படி? நல்லா பாரு. 10⁻−7 நான் ஸ்கொயர் பண்ணால் எனக்கு 10⁻−49 கிடைக்குமா? அப்போ எப்படி நம்ம 49 7 எழுதுறது? புரியுதா? 10 நான் அதான் யோசிக்க விட்டேங்க. 16 இல்லை 1.6 இருக்குது. அதான் நான் யோசிக்க வேண்டியது விஷயம். ம் 6.626 into 10⁻−34. இந்த 9 எடுத்தேன்னா ரூட்டுக்கு வெளியே 3 எடுத்துக்கலாம். இந்த 16 இந்த 1.6 நம்ம எப்படி எழுதிக்கலாம்? எப்பெல்லாம் எழுத முடியும் சொல்லு? 1.6னா 0.2 into 8ன்னு எழுதலாமா? 8 இந்த 8 இந்த 2 8 2 சார் 16 ரூட்டுக்கு வெளியே எடுத்தா 4. அடுத்து பாரு இந்த பவர் 10⁻−31 இதை சேர்த்தா 10⁻50 ரூட்டுக்கு வெளியே எடுத்தானா 10⁻- இன்ட்டு ரூட்டுக்குள்ளே என்ன இருக்குது? 0.2 into v இந்த வேல்யூ 100. கரெக்டா? இப்போ இதை சால்வ் பண்ணு. ஃபைனலாக இந்த 0.2ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வரும். 0.2ஓட வேல்யூ கண்டுபிடிச்சி அதுக்கு ரூட் எடுக்கிற மாதிரி தான் வரும். சரியா? அப்போ இந்த வேல்யூ எல்லாத்தையும் நீ சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன்னா உனக்கு ஃபைனலாக என்ன கிடைக்கும்? 12.27. இப்போ இந்த ஆன்சர் மீட்டரில் இருக்குது. அப்போ ஆம்ஸ்ட்ராங் மாத்திரம் என்ன பண்ணுவேன்? 10⁻10 மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கோ. அப்போ இந்த இடத்துல உனக்கு ரூட் ஆஃப் v கிடைக்கும். சரியா? புரியுதா? இந்த இடத்துல 10⁻10 மல்டிப்ளை பண்ணிக்குவோம். அப்போ இங்கே 10⁻−10 இருக்குமா? அந்த 10⁻−10 தான் ஆம்ஸ்ட்ராங் ஆயிரும். அப்போ இங்கே 10⁻10 மட்டும் இருக்கும். புரியுதா? ஓகே. இப்போ பாரு, எலக்ட்ரான் யூஸ்ட் இன் அன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் ஆர் ஆக்சிலரேட்டட். இவ்வளோ வோல்டேஜில் ஆக்சிலரேட் பண்ணுறோம். இஃப் த வோல்டேஜ் இஸ் இன்க்ரீஸ்ட் இவ்வளோ, அப்போ வேவ் லென்த் என்ன ஆகும்? வேவ் லென்த்துக்கும் வோல்டேஜ்க்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு? எலக்ட்ரான் தான் கொடுத்துட்டானே 12.27/√v. கரெக்டா? அப்போ வேவ் லென்த் இஸ் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு ரூட் ஆஃப் இதுவா? நல்லா பாரு, வோல்டேஜ் என்ன ஆயிடுச்சு? இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போ வேவ் லென்த் என்ன ஆகும்?
கரெக்டா? சரி, வோல்டேஜ் எவ்வளோ டைம் சார் இன்க்ரீஸ் ஆச்சு? 4 டைம்ஸ். அப்போ வேவ் லென்த் எவ்வளோ டைம்ஸ் கம்மியாகும்? ரூட் ஆஃப் 4 2. அப்போ டிக்ரீசஸ் பை 2 டைம்ஸ். இல்லை இதெல்லாம் எனக்கு புரியல அப்படின்னா lambda 1 by lambda 2 பார்த்தோன்னா ரூட் ஆஃப் v2 by v1. அப்போ lambda 1 by lambda 2 பார்த்தோன்னா ரூட் ஆஃப் 100 by 25. 4 அப்போ 2. அப்போ lambda 1 பார்த்தோன்னா 2 times lambda 2. கரெக்டா? அப்போ முன்னாடியோட இது பாதி ஆயிடுச்சா? புரியுதா? சரி, lambda 1 கம்பேர் பண்ணால் lambda 2 என்ன 2 டைம்ஸா? ஐ மீன் lambda 1 பார்த்தோன்னா 2 times lambda 2. அப்போ lambda 2 பார்த்தோன்னா lambda 1ஓட பாதி. அப்போ முன்னாடி இருந்ததை விட பாதி கம்மி ஆயிடுச்சு, அதனால தானே பாதி இருக்குது.